ஓம் பகவதே வாசுதேவாய ஓம் தத் சத். ஹரே கிருஷ்ணா. நம்ம ஆஹ் இன்னைக்கு ரொம்ப 15th சாப்டர் புருஷோத்தம் யோகாவோட 10th வேர்ஸ் பார்க்க போறோம். உத்கிராமந்தம் ஸ்திதம் வாபி குஞ்சானம் வா குணான்விதாம் விமூடானானுபஷ்யந்தி பஷ்யந்தி ஞான சக்ஷுஷः. இதுல ரொம்ப முக்கியமான வேர்ட் லாஸ்ட் வார்த்தை தான், ஞான சக்ஷுஷः. இது ஏன் இந்த வார்த்தை இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருக்கிறதுலயே கண்ணால பாக்குறது பிரத்யக்ஷ பிரமாணம், ரைட்? எதுவா இருந்தாலும். ஆனா ஞானத்தால பாக்குறது அதுதான் ஞான சக்ஷு, அதாவது ஞானம், ஞான கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. இப்ப நம்ம இறக்கும் காலத்துல கிருஷ்ணரை பத்தி நினைச்சா நம்ம கிருஷ்ணலோகம் போவோம்ன்றது நம்மளுக்கு தெரியும். அதுதான் மெயின் நம்ம படிக்கிற பகவத்கீதாவோட சாரம், ரைட்? ஆனா முட்டாளால இது புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் எப்படி இறப்போன்றதே அவங்களுக்கு புரியாது. அவங்களால கண்டிப்பா அந்த பௌதிகத்துல அந்த குணங்கள்ல அகப்பட்டிருக்கோன்றதும் அவங்களுக்கு புரியாது. அப்படி அகப்பட்டதால நம்ம என்ன ஃபார்ம் எடுக்க போறோம்ன்றது அதை விட தெரியாது. அது யாரால பார்க்க முடியும்னா, ஞான சக்ஷு இருக்கிறவங்களால ஒண்டிதான் பார்க்க முடியும் அப்படின்னு. சோ அவங்க இப்போ இந்த உலகத்துல இந்த தடவை நம்மளுக்கு ஏன் இந்த மாதிரி இந்த உடம்பு வந்திருக்கு, அதே மாதிரி நம்ம இந்த உடம்பு விட்ட அப்புறம் அடுத்த பிறவி நம்ம எப்படி இருப்போம், அண்ட் ஏன் நம்மளுக்கு இந்த மாதிரி உடம்பு வந்திருக்கு, இதெல்லாம் அவங்களுக்கு புரியவே புரியாது, ரைட்? இதெல்லாம் புரியணும் அப்படின்னு பார்த்தா பகவத்கீதா இல்ல பகவத்கீதா மாதிரி பாகவதம், சைத்தன்யா, இந்த மாதிரி சாஸ்திரங்கள், அதுவும் ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், ரைட்? நம்மளோட குரு மூலமா தான் கத்துக்க முடியும். அதனால அதை தெரிஞ்சுக்கிட்டவங்களும் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருப்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால உயிரினங்கள், ஸ்பெஷலி நம்ம ஹியூமன் லைஃப், ரைட், மனித உடம்பு கிடைக்கிறது ரொம்ப ரேர். அண்ட் அந்த மாதிரி கிடைச்சாலும் இந்த உடம்பு எந்த சிச்சுவேஷன்ல, எந்த டைம்னா நான் சொல்றது நம்ம இந்த டைம் அந்த டைம்ன்றது நான் மீன் பண்றது சிச்சுவேஷன், சர்க்கம்ஸ்டன்ஸ். அதாவது எந்த பாவத்துல நம்ம விடுறோமோ, அப்போ எந்த உணர்ச்சியோட நம்ம இருக்கோமோ, என்ன என்ஜாய்மெண்ட் நம்ம நினைக்கிறோமோ, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சந்தோஷம் துக்கம் என்ன, நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஆண்டவனை பத்தி நினைச்சிட்டு தான் இருக்கணும்ன்ற ரீசனும் இதனாலதான் சொல்றோம். எந்த பாவத்துல இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடல் பிழைப்போம். விடும்பு நம்ம ஆசைப்படுறது உண்டு இல்லாம நம்மளுக்கு என்ன அருகதியோ, ஆசை உண்டு இல்லாம நம்ம விரும்புறது உண்டு இல்லாம நம்மளுக்கு என்ன லாய்க்கு அப்படின்னோம்ல, அது தகுந்த மாதிரி தான் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு. சோ முட்டாளா இருக்கிறவன், எப்பவுமே பௌதிகத்துல ஆசை வச்சிருக்கிறவன், காமவெறி பிடிச்சவன். காமம்ன்றது எல்லா ஆசைகளையும் இதுல குறிக்கும், ரைட்? அதே மாதிரி அப்படி இருக்கிறவன் என்ன ஆகும், அவன் எல்லா ஆசைகளோடய ஒரு உடம்பு விட்டு இன்னொரு உடம்பு எடுப்பான், ரைட்? ஆனா அவனுக்கு இது புரியாது. அதனால அவனுக்கு நம்ம ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் அனுபவம் இல்லையா, ஆன்மீக உணர்வு வந்தாதான் அவனுக்கு என்ன அப்படின்றதே அவனுக்கு புரியும். அப்பதான் ஆத்மானா என்ன, அது உடம்புல இருந்து எப்படி அது வித்தியாசமானது, அது எப்படி ஒரு ஒரு உடம்பு மாறிக்கொண்டே இருக்கிறது அப்படின்றதையும் புரிஞ்சிக்க முடியும். அண்ட் எப்படி என்ஜாய் பண்றேன், அதாவது சந்தோஷப்படுறேன் அப்படின்னு உணர்ச்சியில இருக்குன்னு. இப்போ அப்படி இருக்கிற அந்த ஒரு பர்சனுக்கு என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, அவனால இதை புரிஞ்சிக்க, அவனால ஒண்டிதான், அதாவது அந்த ஞானம் இருக்கிறவனாலதான் இதை புரிஞ்சிக்க முடியும். அதனால இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எதுக்கு? கிருஷ்ணா கான்சியஸ்ல இது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதனால நம்ம நம்ம என்ன பண்ணணும், நம்ம முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா, மக்கள் இங்க இருக்கிற எல்லாருமே பாத்தீங்கன்னா, எல்லாருக்குமே நம்ம இதை சொல்லணும். அதனாலதான் நான் சொன்னேன், கிருஷ்ணா கான்சியஸ் நம்ம சொல்லிட்டே இருக்கணும். அவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, ஏன்னா உங்களுக்கு இருக்கிற ஞான சக்ஷு அவங்களுக்கு இல்லாம இருக்கலாம். அதனால சொல்றது நம்ம சொல்லணும். அதனால அவங்க ஏன்னா அவங்க பௌதிக உலகம் ரொம்ப கஷ்டமானது எல்லாருக்குமே. ஆனா நம்மளது என்ன ஆகுது, இப்போ அந்த இதுல இருந்து நம்ம கிருஷ்ணா கான்சியஸ் என்டர் ஆனதால லிட்டரலி என்ன ஆகுது, நம்ம இங்க லிபரேட் ஆயிட்டு ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் என்டர் பண்ணுவோம். அந்த பாக்கியம் அவங்களுக்கும் கொடுப்போம்ன்றதால. சோ அதுதான் இங்க சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. இதுதான் ஓகே. இது வேண்டாம், ரெக்கார்ட் பண்ணணும்னு நினைச்சா வந்துட்டேன்னு வச்சுப்பேன். ஓகே, லைவ் போயிட்டு இருக்கு. சோ இது புரிஞ்சுச்சுங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ இதோட இந்த வருஷம் ஓவர்.
ஹரே கிருஷ்ணா. ஒரு இந்த ஒரே ஒரு ஸ்லோகா மறுபடியும் இதை ஏன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரிப்பீட் பண்றேன்னா, உத்கிராமந்தம் ஸ்திதம் வாபி முஞ்சானாம் வா குணான்விதாம் விமூடானானு பஷ்யந்தி பஷ்யந்தி ஞான சக்ஷுஷः. சோ அகைன் ரிப்பீட் பண்ற வெரி இம்பார்ட்டன்டான சாரம் ஞான சக்ஷுஷः, வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இந்த வேர்ஸ்ல. அதாவது ஞானத்தோட பாக்குற பார்வையில தான் இருக்கிறவனுக்கு தான் புரியும். உடம்பு விட்டா மறுபடியும் எந்த மாதிரி உடம்பு கிடைக்கும், எதனால கிடைக்கும், அந்த உடம்பு எந்த குணாவசியங்களால எப்படி அகப்படுதுன்றத நம்ம ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த வார்த்தை ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா, பகவத்கீதாலயும் சொல்லியிருக்கான். பகவத்கீதா பாகவதம் மாதிரி இருக்கிற அந்த புத்தகங்கள் சாஸ்திரங்கள்லயும் அதுவும் நம்ம குரு மூலமா புரிஞ்சாதான் புரியும், இல்லைன்னா அதுவும் புரியாது. அதனால ஏன் இந்த உடம்பு வந்துச்சு, இது இந்த உடம்பு எதனால நம்ம அனுபவிக்கிறோம், நல்லது கெட்டது சந்தோஷம் துக்கம்ன்றது மிக்சரோடு இருக்கும். அது ஒன்றும் இல்லாம இந்த உடம்பு எந்த ஆசைகளால கிடைச்சிச்சு, இந்த உடம்பு விட்டா எந்த ஆசைகள் நம்மளுக்கு இருக்கிறதால இன்னொரு உடம்பு கிடைக்கும்ன்றது எல்லாமே நியாயமா இருக்கிற யாருக்குமே, அதாவது நார்மலா இருந்தா புரியாது. ஏன்னா உடம்பு எந்த சுச்சுவேஷன், எந்த சர்க்கம்ஸ்டன்ஸ், எந்த விபத்தோ இல்ல நல்ல விஷயமோ எதுவா இருந்தாலும் கிருஷ்ணனை நினைச்சா கிருஷ்ண உலகத்துக்கு போலாம், இல்லைன்னா எங்க இருப்போம், எந்த மாதிரி உடம்பு கிடைக்கும்ன்றதெல்லாம் ஞான சக்ஷு மூலமா தான் தெரியும். அதனால இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மறுபடியும் அதனால ரிப்பீட் பண்றேன். கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் ஏன் எல்லாருக்கும் சொல்றோம்னா, ஒருத்தரால அந்த கான்சியஸ்னஸ்க்கு வந்தாதான் தான் உடம்பில்லை, தான் ஆத்மான்றது புரியும். அதனாலதான் லிபரேட் ஆகி கோலோகா விருந்தாவன் போவோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே கிருஷ்ணா. சரியா? ரைட். ஹரே கிருஷ்ணா. இப்போ 2 minutes என்ன 2 minutes சொல்றது, ஏதோ பாத்துட்டு இருந்தோம்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட். நான் 2021ல இருந்து இந்த இஸ்கான் இதுல ஜாயின் பண்ணேன் மாதாஜி. என்னை புஷ்பா மாதாஜி தான் என்னை இதுல ஜாயின் பண்ணி வச்சாங்க. அப்போ ஆரம்ப நம்ம புஷ்பா மாதாஜி. புஷ்பா மாதாஜி. ஹரி போல். வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. ஷீ இஸ் மை ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ். வெரி நைஸ். யார் மாதாஜி நீங்க? உங்க பேர் என்ன? பாகியலட்சுமி. பாகியலட்சுமி மாதாஜி. பாகியலட்சுமி. பாகியலட்சுமி மாதாஜி. ஓகே. புஷ்பா மாதாஜி ரிலேட்டிவ் நீங்கன்னு எனக்கு தெரியாது. ஓகே. அவங்கதான் என்னை இதுல ஜாயின் பண்ணி விட்டாங்க இஸ்கான்ல மாதாஜி. அப்ப 2021-22ல இது வடிவுக்கரசி மாதாஜி, அப்புறம் ஒரு சைக்காலஜிஸ்ட் இருந்தாங்க மாதாஜி. அவங்க பேரு மறந்து போச்சு எனக்கு. யுஎஸ்ஏல பிரேமா மாதாஜி. அவங்க சைக்காலஜிஸ்ட் மாதாஜி. அவங்ககிட்டயும் நான் கீதை படிச்சேன் மாதாஜி. 18 சாப்டர்ஸ் படிச்சேன் மாதாஜி. அவங்க பேரு பிரேமா மாதாஜி. சைக்காலஜிஸ்ட் என்ன மாதாஜி? கரெக்ட். பிரேமா மாதாஜி. அவங்க சைக்காலஜிஸ்ட் தானே மாதாஜி? ஆமா கரெக்ட். கரெக்ட். தேங்க் யூ மாதாஜி. பிரேமா சுந்தரேசன் என்ன மாதாஜி? பிரேமா மாதாஜி. சொல்லுங்க. ஒரு செகண்ட் இருங்க. நீங்க என்னமோ சொல்ல வரீங்க, என்னன்னு எனக்கு புரியல. என்ன இதுதான் கேட்க வந்தேன். அந்த மாதாஜி பேர் தான் கேட்க வந்தேன். காலையில பாகவதம் கிளாஸ்லயும் கேட்டேன். வெரி நைஸ். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். வெரி நைஸ். ஓகே. இப்போ நம்ம ஸ்டார்ட். ஓகே. இப்போ நம்ம கோலோகா ஒரே ஒரு செகண்ட் எனக்கு கொடுங்க. பேட்டரி போடுற. ஓகே. சோ புஷ்பா மாதாஜி வெரி நைஸ். இதான் சிலர் அதாவது நமக்கு தெரிஞ்ச சிலர் சேருவாங்க. இந்த மாதிரி நமக்கு தெரியாம நிறைய பேர் நம்மளோட இன்ஸ்பிரேஷன் எடுத்துட்டு சேருவாங்க. எதுவா இருந்தாலும் இது நம்ம ஒரு ஆத்மாவை கிருஷ்ணா கிட்ட கூட்டிட்டு போனா கிருஷ்ணருக்கும் பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். ரைட்? ஹரே கிருஷ்ணா. ஓகே. இப்போ எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னொரு லைவ் போயிட்டு இருக்கு. ஓகே. ஹரே கிருஷ்ணா. இப்போ கிருஷ்ணர் தான் அவதாரி அண்ட் அவதார் அப்படின்ற ரெண்டையும் நம்ம நேத்து பார்த்தோம் இல்லையா? அதாவது நம்ம அந்த சீரீஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஏதே சாம்ச கலா பும்சக கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் இந்திராரி வியாக்குலம் லோகம் மிருதுனந்தே யுகே யுகே அப்படின்றத பார்த்தோம். சோ இது எங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம்ல கோட் பண்ணியிருக்கிற வேர்ட்ஸ் வியாசரால சொல்லப்பட்டு என்னன்னா சுகதேவ் தானே சொல்றாங்கன்னா அது ஒரு கான்டெஸ்ட். ஸ்ரீமத் பாகவதம் நிறைய அப்படியே ஒரு குரூப்பா நிறைய கான்வர்சேஷன்ஸ் நடக்கும். சுகா பரீட்சத்துக்கு சொல்றதும், நெய்மிஷாரண்ய ரிஷிக்கு சுத கோஸ்வாமி சொல்றது ஒரு சைட்ல, இன்னொரு சைட்ல பாத்தீங்கன்னா மைத்ரேயி விதுரருக்கு. இதெல்லாம் ஒரு யூனிட்டா நடக்கிறது. ஆனா ஒரிஜினலா ஸ்ரீமத் பாகவதம் எழுதினவர் வியாசதேவ். எழுதினவர்ன்றது விட சொன்னவர். அப்ப அது எழுதினவர் யாரு அப்படின்னா கணேஷா. 2 கண்டிஷன் அவங்களுக்குள்ள போச்சு. என்ன கண்டிஷன்னா,
வெரி கிளியர்லி கணேஷா சொல்லிட்டாரு, நான் எழுதிட்டே இருப்பேன் ஃபாஸ்டா, சூப்பர் ஃபாஸ்டா, நீங்க ஸ்டாப் பண்ணா நான் அதுக்கு மேல எழுத மாட்டேன்னு. வியாசரும் அதுக்கோசரம் கவுண்டர் கண்டிஷன் போடுறாரு, நான் ஃபாஸ்டா சொல்வேன், ஆனா நீ எழுதுறச்சே புரிஞ்சுட்டு தான் எழுதணும், சும்மா எல்லாம் எழுதக்கூடாது அப்படின்னு. இந்த ரெண்டு கண்டிஷனும் ரெண்டு பேரும் ஓட்டிட்டே இருக்காங்களாம், சொல்ல சொல்ல எழுதவும் புரிஞ்சிக்க புரிஞ்சிக்க எழுதினாருன்னு. அப்போ அவர் சொன்ன ஸ்லோகத்துல இதுவும் இருக்கு ஏதேச்சாம்சன்னு. அப்பனா அவரு சொன்னது வியாசர், கிருஷ்ணரோட அவதாரம்ன்றது ஓகே, ஆனா எழுதினது நம்ம கணேஷா. அப்போ கணேஷாவும் அதை ஒத்துக்கிறாருன்றதுக்குதான் இது உதாரணமா இருக்கு. இப்போ இத பார்த்ததோட இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தா, இங்க இன்னொரு இது இருக்கு, அதாவது பிரம்ம சமிதால இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னா இந்த ஸ்லோகம், கோலோகநாம்னி நிஜதாம்னி தலேஷ தஷ்ய தேவி மகேஷ ஹரிதாமி சுதேஷு தேஷு தே தே பிரபவ நிச்சய ஹரி தஷ்சயே ந கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. அதாவது நிச்சயம் வீதஷ்டேனா கோவிந்தம், அதாவது ஃபர்ஸ்ட் தேவிதாம் இருக்கு, என்னடா அப்படின்னா நம்ம இருக்கிற இடம் தான், ஓகே. அதுக்கு மேல மகேஷதாம் இருக்கு, அது என்னன்னா சிவலோகம். அதுக்கு மேல ஹரிதாம் இருக்கு, அது என்னன்னா நம்ம வைகுண்டம். வைகுண்டத்திலேயே 50 crore யோஜனா மேல இருக்கிறது தான் கோலோக தாம் அப்படின்னு சொல்லுவோம். சோ அப்படி இருக்கிற அந்த கோலோகா தாம் அன்றது கிருஷ்ணலோகம் அப்படின்ற தாம். அது கிருஷ்ணலோகத்துலதான் மூணும் இருக்கு, அதாவது நம்ம சொல்ற கோலோகா பிருந்தாவன், மதுரா அண்ட் துவாரகா மூணுமே. நான் சொல்றது நம்ம இந்தியாக்குள்ள இருக்கிறது இல்ல, நான் சொல்றது வைகுண்டத்துல இருக்கிறது. இதுதான் டாப் மோஸ்ட். செகண்ட் டாப் மோஸ்ட்ன்றது அயோத்தியா தாம், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இதுதான் இங்க என்ன நடக்குதுன்றது இந்த பிக்சர்ல இருக்கு இல்லையா, இவ்வளவு அழகா. அங்கதான் நம்ம கிருஷ்ணரை மீட் பண்ண போறோம், இங்க போறதுதான் நம்மளோட எய்ம், ரைட். இதுக்கு ரூட் தான் இந்த மாதிரி. இத வந்து பாருங்க பிரம்ம சமிதால போட்டிருக்காங்க. இப்போ இந்த கான்வர்சேஷன் என்னடா அப்படின்னா, இது வந்து பிரம்மன் ஒண்டி சொல்றாரா அப்படின்னா இல்ல, பிரம்ம வைவர்த்தா புராணத்திலயும் கணபதி காண்டாத்துல சாப்டர் 43 ஸ்லோகா 68 69லயும் இது இருக்கு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணா வந்து நிறைய உலகங்கள், இதான் சொன்ன 50 கோடி யோஜனாக்கள், 50 யோஜனாஸ் சொன்னேன், சாரி 50 crore யோஜனா, 50 கோடி யோஜனாக்கு மேல வைகுண்டான பிளானட்லதான் கோலோகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கான்வர்சேஷன் யாருக்கு நடந்துச்சுன்னா, கணேஷா வந்து பரசுராம் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, பாத்தீங்களா. இப்போ அந்த கோலோகாம்ல வந்து மேல ஒரு இடம் இல்லவே இல்லை, அதனால அதுக்கு மேல கிருஷ்ணர், அதுக்கு மேல மாஸ்டரும் இல்லை, அதனால பிரம்மாண்டா, அதாவது இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது ஏன் சொல்றாருன்னா, கணேஷா சொல்றாரு. கணேஷாக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டா, அவர் சொல்றாரு, ஏ பிராமணா அப்படின்னு. அவர் வந்து யாரு, நம்மளோட பரசுராம் கிட்ட சொல்றாரு, இது வந்து சிவா, அதாவது என்னோட தந்தையான சிவா சொல்றதை நான் கேள்விப்பட்டேன், அத நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்றாரு. அப்பனா சிவா யாரு அப்படின்னா, வைஷ்ணவானாம் யதா சம்பு, இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் டிவோட்டி, டாப் மோஸ்ட் வைஷ்ணவா யாரு அப்படின்னு கேட்டா சிவாதான். இதுல ஒரு ஸ்லோகாவும் இருக்கு, நிம்ன காந்தா யதா கங்கா, அதாவது எல்லா ரிவர்ஸ்ல டாப் மோஸ்ட் கங்கா. தேவானாம் அச்சுதோ யதா, தேவர்களில் டாப் மோஸ்ட் விஷ்ணு, ரைட். அதாவது அச்சுதா, அச்சுதானா கிருஷ்ணா. நெக்ஸ்ட் வைஷ்ணவானாம் யதா சம்பு அப்படின்றது, அதாவது வைஷ்ணவாக்கள்லயே டாப் மோஸ்ட் சம்பு. புராணானாம் இதம் ததா, புராணங்கள்ல டாப் மோஸ்ட் ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னு. சோ இது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால டாப் மோஸ்ட் கோலோகா பிருந்தாவன், அதுக்கு மேல ஒரு தாமம் இல்லை, அண்ட் அதுக்கு மேல என்னடா இருக்குன்னா எதுவும் இல்லை. அந்த கோலோகா தாம்ல இருக்கிறவர் யாரு அப்படின்னு பார்த்தா கிருஷ்ணர் அப்படின்னு. இதுல நிறைய ப்ரூஃப்ஸ் இருக்கு, அதுல ஒரு ப்ரூஃப் தான் இங்க. சோ பிரம்மா சொன்னது ஒரு தடவை, இங்க கணேஷா சொல்றாரு. கணேஷா கேட்டது யார்கிட்ட அப்படின்னா சிவன் அப்படின்னு அவரே சொல்றாரு அப்படின்னு. அந்த கோலோகா டாமோட பிக்சர் தான் இங்க இருக்கு, ரைட். அதனால இத வந்து நம்ம பார்க்கணும். இத வந்து நம்ம கேட்கலாம். कान्तः परमपुरुषः कल्पतरुत्तमा भूमिश्चिन्तामणि गणमयी तोयमृतम् तथागानं नाट्यं गमनमपि वंशी प्रियसखी
काले तदा स्वाद्यमपि च स यत्र क्षीराग्निः समति सुरभिर्यस्य सुमहान् निमेषार्धाख्यो वा व्रजति नहि यत्रापि समयः भजे श्वेतद्वीपं तमहमिह गोलोकमियम् विदन्तस्ते सन्तः शिथिलाचाराः दैवये This song is written by Lord Brahma in Brahma Samhita describing the supreme planet Goloka. எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல. இது எங்கன்னா பிரம்ம சமிதால ஸ்ரீயா காந்தா காந்த பரம புருஷ கல்பதர ஓ துருவா பூமி சிந்தா மணியனி மயி தோயம் அமிர்தம் கதாகானம் நாட்டியம் கமனமபி வம்சி பிரியசகி சிதானந்தம் ஜோதிர் தத் அஸ்வாதம் அபிச்ச ஷயத்ர ஸ்ரீராபி ஸ்ரவந்தி சுரபிபியஸ்ச சுகமான் நிமேஷாத்யாக்ஷோவ व्रजति சயத்ராபி சமய பஜே ஸ்வீதே தீபம் தமஹம் இது கோலோகம் தியம் விதந்தஸ்தே ஸ்ருந்தி ஸ்ருவிலலச்சாரா கதிபயே கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. ஹரே கிருஷ்ணா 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 ஹரி ஹரே ஹரே ராம ராம ஹரி ஹரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா படம் வந்தது. அது என்ன மாதாஜி, ஒரு மரத்துல இருந்து என்னமோ ஒண்ணு வருது. அதுதான், அது பாக்கணும்னா நாளைக்கு மறுபடியும் வரணும். நீனும் டுமாரோ. சாரி 5 நிமிஷம் லேட் இன்னைக்கே ஆயிடுச்சு. பார்க்கலாம் மாதாஜி, இன்னைக்கே பாக்கணும். அப்படி வருது பார்க்க முடியாது, நாளைக்கு தான் பார்க்க முடியும். இன்னைக்கு கோலோகத்துக்கு போறதுக்கு ஜேர்னி போட்டு இருக்கோம். அதுக்கு எப்படியெல்லாம் பண்ணணும்னு இன்னைக்கெல்லாம் நினைச்சிட்டே இருங்க. அப்போ நாளைக்கு நீங்க பார்க்கலாம். சரிங்களா? நாளைக்கு இதே டைம் இப்போ மீட் பண்ணலாம். நாளைக்கு சாட்டர்டே நான் இருப்பேனா வருவேனான்னு எனக்கு தெரியல ஷுவரா. இல்லைன்னா பிரேமா மாதாஜி கண்டினியூ பண்ணுவாங்க. அதுக்குன்னு பங்க் பண்ணிடாதீங்க. வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியைவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீலா பிரபுபாதுக்கு ஜெய். ராமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஹரே ராம் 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 ஹரே. என்ஜாய் பண்ணீங்களா? சூப்பரா இருந்துச்சா? ரொம்ப என்ஜாய் பண்ண மாதாஜி. ரொம்ப என்ஜாய் பண்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.